Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படினா சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் எப்படி பண்றது தான் பார்க்கலாம். சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரசம் சாதம் கர்ட் ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு சேப்பங்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் நான் ஒன்று இல்லாட்டி 2 விசில் விட்டு வேக வச்சுக்கோங்க. ரொம்ப வேக வைக்காதீங்க, குழஞ்சிரும் அதுக்கப்புறம். இப்போ நான் இங்கே 2 விசில் விட்டு வேக வச்சுட்டேன், வெந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி ஸ்கின்னெல்லாம் நல்லா எடுத்துட்டு குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூட மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி பவுடர், நான் 1.5 ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மசாலாலாம் கோட் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு இதில் கரம் மசாலா ஃப்ளேவர் பிடிக்குன்னா நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ஸோ கடாயில் நான் இங்கே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ நம்ம இந்த மசாலா கோட் பண்ணி வச்சுருக்கிற சேப்பங்கிழங்கை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வெண்டைக்காலாம் ஸ்ப்ரெட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா பரத்தி விட்டுக்கோங்க. ஒரு 10 மினிட்ஸ் இது அப்படியே இருக்கட்டும், லோவஸ்ட் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 10 மினிட்ஸ் கழித்து நம்ம இதில் அரிசி மாவு சேர்க்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு 1/4 டீஸ்பூன் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். ஆயில் இதில் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். அரிசி மாவு சேர்த்தா ஒரு 10 மினிட்ஸ்லேயே நல்லா ரோஸ்ட் ஆகிடும்.